அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மேட்டுக்குப்பத்தில் இருக்கக்கூடிய வள்ளலார் அன்னதான மையம், அதாவது வள்ளலார் தீஞ்சுவை நீரோடை தர்மசாலை மையத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே நம்ம வீட்டில் கவனிக்கிற மாதிரி நம்ம சாப்பிட போனோன்னா கவனிப்பாங்க. 24 மணி நேரமும் இங்கே சாப்பாடு உண்டு. இங்கே நம்ம பொருட்களும் கொடுக்கலாம். அரிசியோ இல்லை பருப்பு எண்ணெய் எது வாங்கி கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. இங்கேருந்து இலவசமாக சாப்பாடு வடலூர் ஜிஹெச், ஜித்மரு, அப்புறம் கிராமங்களுக்கு, அனைத்து கிராமங்களுக்கும் நியர்பை, அதாவது சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கெல்லாம் இலவசமாக உணவு கொடுக்குறாங்க. பக்கத்துலேயே கிணறு. இப்போது நமக்கு இந்த மாதம் தைப்பூசம் வருது இல்லையா, தைப்பூசத்துக்கான நமக்கு பத்திரிக்கை இன்விடேஷன் நமக்கு கொடுத்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஆப்போசிட்டில் போனோம்னா வள்ளலார் உருவாக்கிய நீரோடை இருக்குது. அப்படி ஒரு இயற்கையின் அற்புதம் பார்த்திங்கன்னா, அந்த தண்ணி எப்பயுமே வற்றவே வற்றாது, கண்ணாடி மாதிரி தண்ணி இருக்கும். இது உள்ள மீன்கள் பாருங்கள், நீங்களே பாருங்கள், நல்லா தெரியும். மீன் இருக்கிறது அப்படியே நமக்கு தெரியும். கீழே மண்ணோட லெவலில் பாருங்கள், மீன் கிளியராக தெரியும். இதில் வீடியோ கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதோ பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கார்னரில் பெரிய பெரிய மீன், ஷார்க் மீன்லாம் இருக்குது. சில பேர் வீட்டில் வளர்க்குற மீன் பெருசாக வளர்ந்துருத்துன்னா கொண்டு இங்கே விட்டுருவாங்க போல் இருக்குது. தண்ணியை பாருங்கள், எப்படி கண்ணாடி போல் இருக்குது பாருங்கள் இந்த தண்ணி. அப்படியே நீங்கள் இங்கே முடிச்சுட்டு சாப்பிட்டு ஃப்ரீயாக சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த தீஞ்சுவை தர்மசாலை இல்லத்தை தாண்டி நீங்கள் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு 200 மீட்டர் போனீங்கன்னா நம்ம மேட்டுக்குப்பம் வள்ளலார் கோயிலுக்கு நம்ம போயிடலாம். நன்றி. வடலூர் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள்.